அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் 14 ஒழுக்கம் உடைமை. குறள் 134. மறப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். மீண்டும் சொல்லுகிறேன். மறப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். அதாவது ஒழுக்கம் குறைந்தால் பெருமை குன்றிவிடும். சொற்பொருள்: மறப்பினும் கற்ற வேதத்தை மறந்துவிட்டால் ஒத்துக்கொள்ளலாகும், மீண்டும் படித்து கொள்ளலாம். ஆனால் பார்ப்பான் என்னும் உயர் ஜாதியானவன் பிறப்பொழுக்கம், பிறப்பினால் ஒழுக்கம் உடையவன் குன்ற கெடும், ஒழுக்கம் குறைந்து கெடுவான் என்பதுவே இது பொருள். பார்ப்பான் தாம் கற்ற வேதத்தை மறந்துவிட்டால் மீண்டும் படித்து கொள்ள முடியும். ஆனால் பார்ப்பான் என்பவன் ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கவில்லை என்றால் அவனது பிறப்பாகிய குலமும் ஒழுக்கமின்றி குறைந்துவிடும். இதற்கு சான்றாக கதை ஒன்றை பார்ப்போம். ஒரு தோட்டத்தில் அழகழகான வாவரசி மரங்கள் இருந்தன. அம்மரங்கள் எல்லா நாட்களிலும் மழை நீரை சேமித்து வைத்து கொள்ளும். அதனால் அதன் கிளைகள் இலைகள் பச்சை பசேரென காட்சி தரும். அழகான மஞ்சள் நிற மலர்கள் பூத்து குலுங்கின. எப்போதும் வாவரசி மரங்கள் செழிம்பாக காணப்பட்டன. அம்மரங்களுக்கு மனிதர்களின் நோயை குணப்படுத்தும் மருத்துவ குணநலன்களையும் வைத்திருந்தன. ஆனால் இம்மரங்களின் மலர்கள் வாசனை அற்றதாகவும் பயன்பாடு இல்லாததாகவும் கீழே உதிர்ந்து அழிந்து போகக்கூடியதாகவும் இருந்தன. வாவரசி மரங்களின் பக்கவாட்டுகளில் அழகான ரோஜா செடிகள் காணப்பட்டன. ரோஜா பார்ப்பதற்கு இதழ்கள் உள்ள மிருதுவாகவும் அழகாகவும் வாசனையாகவும் இருந்தன. அதனால் பெண்கள் யாவரும் அதனை பறித்து ஆசையுடன் தலையில் சூடிக்கொள்வார்கள். அர்ச்சகர்கள், புரோகிதர்கள் யாவரும் அதனை மாலையாக கட்டி இறைவனுக்கும் சூடினார்கள். இது தொடர்ந்து நடைபெறவே ஒரு ரோஜா மற்ற தாவரங்களை பார்த்து கேலி செய்தது. தான் மிகவும் அழகு என்பதால் எல்லோரும் என்னை விரும்பி சூடுகிறார்கள். இறைவனுக்கும் எங்களையே பறித்து மாலையாக்கி சூடுகிறார்கள். நாங்கள் காய்ந்த மாலையாக ஆனாலும் கோவில் மேற்கூரையில்தான் எங்களை போடுகிறார்கள். அதனால் நாங்கள்தான் எல்லாவற்றிலும் உயர்ந்தவர்கள் என்று கர்வத்துடன் கூறியது. அது வெயில் காலம் என்பதால் தண்ணீர் ரோஜாவுக்கு கிடைக்கவில்லை. தாகத்தில் வாடியது. அந்த நேரத்தில் வாவரசி மரமும் அதற்கு தண்ணீர் தர இசையவில்லை. மிகவும் வாடிப்போன ரோஜா மன்னிப்பு கேட்டது. தண்ணீர் கொடுத்து உதவுங்கள் என தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டன. இதனால் தான் வள்ளுவன் மறப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும் என எழுதியிருக்கின்றார். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.